ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே வணக்கம். இன்னைக்கு நம்ம எங்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நாட்டுக்கோயிலுக்கு தான் போறோம். இது வந்து பாத்தீங்கன்னா பௌர்ணமி அமாவாசை டைம்ல வந்து ரொம்ப சூப்பரா இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நாம தீர்த்தம். நான் சொன்னேன் இல்லையா நாத்தங்கோயில் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பாத்தீங்க அப்படின்னா டைமிங் பாத்தீங்கன்னா ஒரு 8:30 ஆகுது. ஓகேங்களா, இந்த 8:30 மணிக்கு வந்து இப்போ நம்ம வந்து மலை மேலே வியூ. இப்போ பாத்தீங்களா அந்த லைட் எல்லாம் வந்து லைனா இருக்கு பாத்தீங்களா, லைட்டு அதுதாங்க நாத்தங்கோயில். அது மேலதான் வந்து இப்போ வந்து படி ஏற போறோம். அதுவும் வந்து நைட்ல வந்திருக்கும். இப்போ